வீட்டு வைத்தியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சளி இருமலுக்கான வீட்டு வைத்தியம். ஒரு ஸ்பூன் துளசி சாறுடன் ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறும் எடுத்து காலை மாலை இருவேளையும் உண்டு வந்தால் சளி இருமல் குறையும். தேன், ஒரு ஸ்பூன் தேனுடன் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டால் உடனே இருமல் குறையும். பால் காஃபிக்கு பதிலாக சுக்குமல்லி காஃபி குடித்து வந்தாலும் சளி இருமல் குறையும். காய்ச்சிய பசும்பாலில் மிளகுத்தூள் சேர்த்து குடித்தால் சளி இருமலில் இருந்து விடுபடலாம். கற்பூரவள்ளி இலை மற்றும் தூதுவளை இலை இரண்டையும் கசாயம் வைத்து குடித்தாலும் சளி இருமலில் இருந்து விடுபடலாம். சளி இருமல் பிரச்சனை இருப்பவர்கள் சூப்பு அதிகமாக சேர்த்து கொண்டால் சளி இருமலில் இருந்து விடுபடலாம். நீங்கள் அசைவ பிரியராக இருந்தால் நண்டு சூப்பு சிறந்த மருந்து. நீங்கள் சைவ பிரியராக இருந்தால் கொள்ளு சூப்பு சிறந்த மருந்து. நண்டுக்கும் கொள்ளுக்கும் சளியை வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. சூப்பு வகைகளை உண்டு சளியை வெளியேற்றலாம். சளி இருமல் அதிகமாக இருக்கும் சமயத்தில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய சித்திரத்தையை வாங்கி இடித்து பசும்பாலில் போட்டு காய்ச்சி அருந்தி வந்தால் சளி இருமல் உடனே சரியாகும். பாலில் மஞ்சள் தூள் சேர்த்து சாப்பிட்டாலும் சளி இருமல் சரியாகும். சளி இருமல் குணமாக வெத்தலை சாறுடன் கற்பூரவள்ளி இலை சாறையும் சம அளவு எடுத்து அருந்தி வந்தால் சளி இருமல் குறையும். முட்டையுடன் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டால் இருமல் உடனே சரியாகும். வீட்டு வைத்தியம் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.